பாக்யாவ பொண்ணு பார்க்க வரல, ஆமா. வேற யாரையோ பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, அப்படித்தானே? ஆமா ஆமா. ம். நான் தான் ஸ்டூபிட் இடியட். நான் ஒரு தப்பா கணக்கு போட்டேன். ம். அப்படின்னா இன்னமும் நீங்க சந்தோஷமா இருக்கிறதும் துக்கமா இருக்கிறதும் பாக்யாவ பேஸ் பண்ணிதான் இருக்கு, அப்படிதானே? ஆஹா, மாட்டிக்கிட்டியடா கோபி. நீ காதுல ரத்தம் வருமே. ஐயோ, நேத்து நைட்டு ஃபுல்லா நான் தூங்கல தெரியுமா? வை பேபி, ஏன் தூங்கல? பயத்துல தூங்கல கோபி. பாக்யாவ பொண்ணு பார்க்க வராங்கல்ல, பாக்யாவுக்கு இன்னொரு கல்யாணம் நடக்கும்னா நீங்க இவ்வளவு தூரம் அப்செட் ஆவீங்கன்னு நான் நினைக்கவே இல்ல கோபி. நான் அப்செட் ஆனது பாக்யாவும் நினைச்சில்ல ராதிகா. என் குழந்தைகளுக்கு என்ன ஆகும், அவங்க ஃபியூச்சர் பத்தி தான் நான் கொஞ்சம் அப்செட்டா இருந்தேன். அதான் இது கொஞ்சம் டென்ஷனா இருந்தேன். என்னாச்சு? இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்க உங்க குழந்தைங்களை பாக்கலையா? இல்ல நாமையோ பாத்துக்கலையா? அதே மாதிரி தானே பாக்யாவும் இருந்திருப்பாங்க. அது உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்க வருத்தப்பட்டதுக்கு காரணம் பாக்யா மேல இருக்கிற பொசசிவ்னஸ் தான். என்ன பேசுற நீ? பொசசிவ்னஸ் மண்ணாங்கட்டின்னு அப்படிலாம் எதுவும் என் மைண்ட்ல இல்ல. உங்க வாய் தான் அப்படி சொல்லுது. நீங்க சரியா இல்லைன்னு நேத்து உங்களை என் கொலீக் வீட்டு என்கேஜ்மெண்ட்டுக்கு கூட்டிட்டு போனப்பவே எனக்கு தெரிஞ்சது. நீங்க சந்தோஷமா இருக்கணும் தான் நான் நினைச்சேன். ஆனா நீங்க அப்செட்டா தான் இருந்தீங்க. அதுக்கு காரணம் பாக்யா. இன்னைக்கு நீங்க சந்தோஷமா இருக்கீங்க, முகத்துல அவ்வளவு சிரிப்பு. அதுக்கு காரணமும் பாக்யா. அப்போ நான் எதுக்கு இருக்கேன் கோபி? உங்களுக்கு வைஃபா நான் எதுக்கு இருக்கணும் இங்க? சாரி ராதிகா, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க ஒன்னும் சொல்ல வேண்டாம். நான் எத்தனை தடவை கேட்டாலும் பாக்யா மேல ஒன்னும் இல்லன்னு தான் சொல்லுவீங்க. ஆனா நீங்க செய்யறதுக்கும் நீங்க சொல்றதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு உங்களை நீங்களே முதல்ல கேட்டுக்கோங்க. ஏய், நோ நோ நோ. ஏய், சந்தோஷமாட உனக்கு என்ன சந்தோஷம்? அடக்கி வாசிக்க வேண்டியது தானே. துள்ளி குதிச்சு மான்மாய் துள்ளி குதிச்சுட்டு வந்த சந்தோஷத்தை காட்டணுமா? கண்டிப்பா கண்டுபிடிப்பான்னு உனக்கு தெரியாது. முட்டாள் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிடுறாளே. ஐயோ, என்ன பிரச்சனை பண்ண போறாளோ திரும்ப கீழே போய்.